ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் தென்னை மரத்தை பார்க்க போகணுன்னு போய் பார்த்தோம். ஃபுல்லாக களையாக இருந்துச்சு. அது போக 3 கண்ணுக்கு கொடுத்து வேட போய் கிடந்துச்சு. அதுக்கு அண்ணன் கொஞ்சம் பக்குவம் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நல்லா தான் வளர்ந்துருக்கு. 8 குலை தள்ளி இருக்குது. ஃபுல்லாக களை இப்போ எடுக்க முடியாது. மழை காலம் முடிஞ்சோடனே தான் களை எடுக்கணும், இல்லை திரும்ப வளர்ந்துடும். அப்புறம் இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா மாதுளை செடி பூவாக இருக்குது. இந்த மலைக்கு பிஞ்சாக தான் இருந்துச்சு, அதனால் ஒன்றும் பறிக்க முடியல. இந்த பக்கம் அப்படியே திரும்பினோம்னா சீத்தாப்பழம் கன்று அப்படியே பிஞ்சாக தான் இருக்குது. மழை காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம் வளரட்டும் நல்லா.